அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் டூர். எங்களோட ஃப்ரிட்ஜில் என்னென்னலாம் இருக்குதுன்னு வந்து பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரீசரில் பார்த்திங்கன்னா பாலாடை இருக்குது. இதில் நான் தினைக்கும் வந்து பால் காய்ச்சரில் வந்து பாலாடை வந்து இதில் சேர்த்து வச்சுருக்கேன். இதை நான் திறந்து காட்டுறேன் உங்களுக்கு. பார்த்திங்களா, பாலாடை வச்சுருக்கேன். இது வந்து தினைக்கும் சேர்க்குற பாலிலேருந்து ஆடை எடுக்கிறேன். ஒரு மாதம் கழித்த பிறகு இதை வந்து நான் நெய்யாக்கிடுவேன். அடுத்து என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இதில் பார்த்தீங்கன்னா நேற்று வச்சு நான் புதினா சட்னி இருக்குது, அது இருக்குது. பின்னாடி உள்ளதில் வந்து உரமோர் இருக்குது. இதில் வந்து நான் தயிர்லேருந்து வெண்ணெய் எடுத்தேன், அந்த வெண்ணெயை சேர்த்து வச்சுருக்கேன். இது வந்து பால், மீதி பால் இருக்குது ஈவினிங் குடிக்கிறதுக்கு. இதில் வந்து தோசை மாவு வந்து மீதி உள்ளது இருக்குது. இதில் வந்து முருங்கைக்காவை வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இருங்க காட்டுறேன். பாருங்கள், முருங்கைக்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்படி வச்சுருந்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு மேலேயும் முருங்கைக்காய் வந்து ஒன்றும் செய்யாது, நல்லாயிருக்கும். அடுத்து வந்து இதில் கொஞ்சம் மேங்கோஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா காய்கறி வாங்கினேன். கேரட்டு, பீட்ரூட்டு, முட்டைக்கோஸ்லாம் வச்சுருக்கேன். அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா மாம்பழங்கள். இது வந்து நவாப்பழம் பேலன்ஸ் இருக்குது, அது வச்சுருக்கேன். அதுக்கு கீழே தக்காளியும் பச்சை மிளகாவும் வச்சுருக்கேன். இந்த சைடு அப்படியே பார்த்திங்கன்னா ரோஸ் மில்க் எசன்ஸு, பாதாம் எசன்ஸு, வெண்ணிலா எசன்ஸ் இருக்குது. அதே மாதிரி என்னோடய நெயில் பாலிஷ் எல்லாமே இருக்குது. கீழே பார்த்திங்கன்னா முட்டை இருக்குது. அதுக்கு கீழே வந்து நான் வந்து கீரை வாங்கினேன். இன்றைக்கி அரைக்கீரை பேலன்ஸ் இருக்குது, அதை வச்சுருக்கேன். இந்த டப்பாவில் வந்து பூ வச்சுருக்கேன். இதை நீங்கள் பூ வச்சிங்கன்னா ஒரு வாரத்துக்கு மேலே அது வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதுக்கு நான் எடுத்து காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னா பூ இருக்குது. நான் பேலன்ஸ் பூ வச்சுருக்கேன். இது ஞாயிற்றுக்கிழமை நான் கட்டின பூ, இப்போதைக்கு வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. அடுத்து வாட்டர் கேனில் எப்போயுமே தண்ணி இருக்கும், ஜில் தண்ணி வச்சுருக்கேன். எலுமிச்சை பழங்கள் வச்சுருக்கேன். கீழே பார்த்தீங்கன்னா இஞ்சி வச்சுருக்கேன். உங்களுக்கு இதை பார்த்தாலே தெரியும், இதில் வந்து நான் எதுவுமே பிளாஸ்டிக் யூஸ் பண்ண மாட்டேன். எல்லாமே வந்து நான் பாத்திரங்கள் தான் யூஸ் பண்ணுவேன். இது ஒன்று மட்டும்தான் வந்து பிளாஸ்டிக். மற்றபடி இது எல்லாமே நான் வந்து ஃப்ரிட்ஜில் யூஸ் பண்ணவே மாட்டேன். ரொம்ப நல்லா இருக்கும். இதில் வச்சா ஃப்ரெஷ்ஷாகவும் காய்கறிகள் இருக்கும். என்னோடய ஃப்ரிட்ஜ் டூர் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.